ஹலோ மக்களே, இது நம்ம ஆர்பி ஆக்வா சீ ஃபுட். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பலவர்காடு நண்டு. எஸ், மட் கிராபு. செம்மங்கால் நண்டுமே இருக்குது, பச்சைக்கால் நண்டுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நம்ம கஸ்டமர் ஒருத்தவங்க பெங்களூரில் இருக்காங்க. அவங்க வீக்லி 2 டைம்ஸ் 60 to 80 கேஜி வரைக்கும் நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம செக்ரிகேட் பண்ணிகிட்டு இருக்கோம். 180 ஆப்பிள்லேருந்து பர் கிராபு 1.5 கேஜி வரைக்குமே நம்மக்கிட்ட அவைலபிள். நம்ம காசிமேட்லேருந்து பெங்களூர் ட்ராவல் ஆனதுக்கு அப்புறமும் கூட கிராப்ஸ் எல்லாமே எவ்வளோ லைவாக இருக்குன்றதை நீங்களே பாருங்கள். ஸோ எந்த ஊருக்கு, எந்த ஸ்டேட்டுக்கு நீங்கள் டெலிவரி கேட்டாலும் நம்ம டெலிவரி கொடுக்கலாம். சேம் குவான்டிட்டி, சேம்ஸோடு நம்ம கொடுத்துட்ருக்கோம். உடனே கிராப் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான கிராப்ஸு அதோட டீட்டெயில் நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. நம்மக்கிட்ட பிஎஸ்ஸு, விஎஸ்ஸு, ஆர்எஸ்ஸு எல்லாமே அவைலபிள் இருக்குது. இதோடைய மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் வேரியண்ட்டு. ஸோ 180லேருந்து 1.5 கேஜி வரைக்குமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. Não,